गाइस இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா கேரளால திருச்சூர்ல இருக்க ஸ்நேகதீரம் பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். அந்த பீச் பாத்தீங்கன்னா செம்ம அமேசிங்கா இருக்குங்க. காலையில நாங்க வந்ததுமே இந்த பீச்சை பார்த்ததுமே வாயை பொளந்துட்டோம். அந்த அளவுக்கு அழகா இருந்தது. இந்த அலைகள்லாம் பாத்தீங்கன்னா அந்த அலைகளோட அழகை பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணுமே பத்தாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அழகா இருக்கு. போட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்கிறதுக்கு செம்மையான ஒரு ஸ்பாட்டுங்க. எவ்வளவு தூரத்துல இருந்து இங்க வந்தாலுமே கண்டிப்பா அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தான ஒரு பிளேஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பாத்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளவு அழகா வந்துட்டு அப்படியே அழகா இருக்கு பாக்குறதுக்கு. நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. வாழ்க்கையில ஒரு டைம் ஆவது சுத்தி பார்க்க வேண்டிய இடத்துல இந்த ஸ்நேகதீரம் பீச்சும் ஒரு முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படியே நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.